வெல்கம் டு தேவிகீஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சளி இருமலுக்கு கஷாயம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கற்பூரவள்ளி இலை, துளசி, மஞ்சத்தூள், கடுகு, வெற்றிலை, சீரகம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கணும். நம்ம எடுத்து வச்சிருக்க இலையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிளாஸில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த கஷாயத்தை 3 நாளைக்கு 2 வேளை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் சளி இருமல் சரியாயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.